வணக்கம் நண்பர்களே. என்ன எங்கடா கூட்டிகிட்டு போகிறேன்னு பார்க்கிங்களா? ரொம்ப நாளாக செடி வைக்கணும்னு நினச்சேன்னா மீஷோலேருந்து ட்ராகன் செடி ஆர்டர் போட்டு 6 வாங்கினேன். அதைத்தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். முந்தையே வாங்கிட்டேன், இப்போ தான் காமிக்கிறேன். இது என்னோடய ஹஸ்பண்ட் வச்ச கன்று. எவ்வளோ அழகாக தழுத்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அவங்க கைராசி வருது. அப்புறமா இது என்னோடய ஃபஸ்ட்டு பொண்ணு வச்சது பாருங்கள். அவள் வச்ச கன்று கூட தழுத்து வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன இவ சலிப்பாக சொல்கிறான்னு பார்க்கிங்களா? இனிதான் மெயின் மேட்ரே இருக்குது பாருங்கள். இது தாங்க நான் வச்சது. நான் என்ன இது பெருசான செடி வச்சாதான் வரும்னு சொல்லி வாங்கி வச்சேன். கடைசியில் என்னோடய கன்று மட்டும் தழுக்கவே இல்லை. எதாவது தழுக்கிறதுக்கு டிப்ஸ் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்களேன் ப்ளீஸ். இது என்னோடய செகண்ட் பொண்ணு வச்சது. செகண்ட் பொண்ணு வச்ச கண்ணை அவளே பிச்சு ஒடிச்சு போட்டிருக்கா. தழுத்து வந்துடுச்சு, அவளே ஒடிச்சு போட்டிருக்கா. கீழே வச்சதெல்லாம் வராமல் போயிடக்கூடாதுன்னு மாடியில் வச்சுருந்தேன். மாடியில் வச்சுருந்தது பாருங்கள், அழகாக தளிர் வந்திருக்கு. அது கூட ஒரு வெள்ளை இருக்கலஞ்செடியும் வச்சுருந்தேன், அதுவும் வந்திருக்கு. அது ஏற்கனவே நின்றுச்சு. அது கூட தான் இதை வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குதா?